பேக் மசில் வீக் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் புவர் போஸ்டருங்க. குனிஞ்சு ரொம்ப நேரம் உட்கார்றது, ரவுண்டட் ஷோல்டரா இருக்கிறது தான் காரணம். இதனால தாங்க நெக் ஸ்ட்ரெயின் ஆகிறது, ட்ரபிசைட்டிஸ் வர்றது, இம்பிஞ்ச்மெண்ட், ரொட்டேட்டர் கஃப் ஸ்ட்ரெயின், பைசிபிட்டல் டெண்டினோபதி, டென்னிஸ் எல்போ, இது மாதிரி மல்டிபிள் பயோமெக்கானிக்கல் ஆல்டர் ஆகிட்டு மசில் ஸ்ட்ரெயின் ஆகுங்க. அதை இந்த ஒரு சிம்பிளான எக்ஸசைஸ்ல போஸ்டரையும் மாற்றலாம், இத்தனை ப்ராப்ளம் வராமல் பாதுகாக்க முடியும். ஜஸ்ட் ஃபார் தி இன்ஃபர்மேஷன், டாக்டர் ராம் பிசியோ.